ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டாக அந்த இ-சைக்கிள் பேட்டரியை வந்து டிஸ்அசெம்பிள் பண்ணி உள்ள ஒரு 5 செல்ஸ் போயிருக்குன்றத நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த 5 செல்ஸை பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக ஒரு 5 செல்ஸ் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தோம். இப்போ அந்த இது கையில் கிடச்சிருச்சு. எப்படி இருக்குன்றதை இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வேறு ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக வாங்கியிருக்கேன். இது வந்து ஆம்ப்ளிஃபயர்ஸு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோவாக வரும். அதையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இதை வர வச்சுருவோம். இது பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு பிராண்டோட 18650 25C. 25Cனா அது வந்து சி ரேட்டிங் கிடையாது. 2500 mAh 3C பேட்டரிஸு அதுதான் இவங்க போட்டிருக்காங்க. இதோட வோல்டேஜை நம்ம ஒரு செக் பண்ணிக்கலாம். 3.9 இருக்குது. 3.78, 3.95, 3.8, 3.9. ஓகே, பேட்ரி எல்லாம் குட் கண்டிஷனில் தான் வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பேட்ரி பேக் பில்டை நம்ம பார்க்கலாம். பேட்டரி சைடுமே அந்தளவுக்கு பேலன்ஸாக இல்லை. ஸோ நம்ம இந்த லித்தியம் பேட்டரி சார்ஜரில் நம்ம சார்ஜ் போட்டு நம்ம எல்லாம் சர்ச்சு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை கனெக்ட் பண்ணிப்போம். அதே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 பேட்டரி சார்ஜ் ஆகும். சார்ஜ் ஆன பிறகு ஒரு பேட்டரி ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பேட்டரி போட்டு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரீவியஸாக 36 வோல்ட் பேட்டரி பேக் ஒன்று ரிப்பேர் பண்ணியிருந்தோம். இதோ இந்த சைக்கிள் பேட்டரி தான் நம்ம ரிப்பேர் பண்ணியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 செல்ஸ் போயிட்டு இருந்துன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணோம். ஆர்டர் பண்ணி ஒரு 5 செல்ஸை நம்ம வாங்கியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5 செல்ஸுமே நான் சார்ஜ் போட்டு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5 செல்ஸை நம்ம திரும்ப ஸ்பாட் வெல்ட் பண்ணி இந்த பேட்டரி பேக்கோட அசெம்பிள் பண்ணி நம்ம இந்த ஷீட் போட்டு கவர் பண்ணிக்கலாம். கவர் பண்ணிவிட்டு நம்ம திரும்ப உள்ள பேக் பண்ணிடலாம். இந்த பேட்டரிஸை நம்ம மேலே பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ்கெட் போட்டு நம்ம செக்யூர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரிக்கான கேஸ்கெட்டு. இப்போ 5 பேட்டரிக்கும் நம்ம கேஸ்கெட் போட்டாச்சு. இந்த 5 பேட்டரி எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ட்ரப்பீசியம் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஷேப்பில் நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டு ரொம்ப ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது ஸ்பாட் வெல்டிங் ஆரம்பிச்சிடலாம். பேட்டரிஸை நம்ம ஸ்பாட் வெல்ட் பண்ணும்போது நவுந்துடாமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இதை ஒட்டிக்கலாம். இந்த சிலிகான் பேஸ்ட் யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி பேக்கை சிலிகான் பேஸ்ட் போட்டு ஒட்டியாச்சு. இப்போது இதுக்கு மேலே நம்ம ஸ்பாட் வெல்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேவைப்படுற அளவுக்கு நம்ம நிக்கல் ஸ்ட்ரிப் கட் பண்ணி எடுத்துட்டோம். .06 செகண்ட்ஸ் நான் டைமிங் வச்சுருக்கேன். நெகட்டிவ் டெர்மினல அதே மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இவர் என்ன பண்ணோம்னா, இந்த பேட்டரியோட நம்ம இணைக்கணும். அதாவது இப்போ இங்கே பாசிட்டிவ் டெர்மினல் இருக்குது அப்படின்னா இங்கே வந்து நெகட்டிவ் டெர்மினல். ஏன்னா நம்ம சீரிஸ் கனெக்ஷன் பண்ணணும். அதுக்காக தான் இது மாதிரி நம்ம இணைக்கணும். இதில் வந்து சீரிஸ் கனெக்ஷனாக நம்ம காஞ்சதுக்கு அப்புறம் கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பேட்டரிஸ்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி பேக் காஞ்சிருச்சு. ஓகே, நம்ம இந்த க்ரீன் கலரில் இருக்க இடத்துல நம்ம இது மாதிரி க்ரீன் கலர் ஷீட் போட்டு ஒட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டாச்சு அந்த க்ரீன் ஷீட்டு. இது வந்து ஃபஸ்ட் பேட்டரி, இது வந்து செகண்ட் பேட்டரி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செகண்ட் பேட்டரியும் இந்த தேர்ட் பேட்டரியை நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த பேட்டரியோட பாசிட்டிவை இந்த பேட்டரியோட நெகட்டிவோட நம்ம இணைக்கணும்.
எப்படின்னா இந்த இடத்துல நம்ம ஒரு நிக்கல் ஸ்ட்ரிப்பை ஸ்பாட் வெல்ட் பண்ணி, அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு நிக்கல் ஸ்ட்ரிப்பை ஸ்பாட் வெல்ட் பண்ணி ரெண்டுத்தையும் மேலே வச்சு ஜாயின் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து கவர் பண்ணணும். இதை கவர் பண்ணுறதுக்கு அதே மாதிரி பேஸ்ட் போட்டு இடத்துல வச்சு நம்ம ஒரு கவர் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கேருந்து நீங்கள் கனெக்ஷன் போகணும், அதையும் நம்ம ஒரு ஸ்பாட் வெல்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சீரிஸ் கனெக்ஷன் கனெக்ட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 1 2 3 4 சீரீஸ் ஆஃப் பேட்டரி இருக்குது. இதில் 5 6 7 8 இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 4 சீரீஸ் ஆஃப் த பேட்டரியை வந்து நம்ம 5th சீரீஸும் நம்ம கனெக்ட் பண்ணணும். ஃபோர்த் பேட்டரி இந்த 5th பேட்டரியோட இந்த 2 வயர்ஸ் வயர் கனெக்ட் ஆகும் போது வேணும்போ இதை வந்து நம்ம சால்டரிங் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 5th பேட்டரியோட கனெக்ஷன் முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 5th பேட்டரி இங்கே போயிட்டு இது சீரிஸ் ஆகிட்டு 6th பேட்டரிக்கு இங்கே வரும். இதோ இது பார்த்தீங்கன்னா 6th பேட்டரியோட அவுட்புட் இருந்தாரு. இந்த 6th பேட்டரியை நம்ம 7th பேட்டரியோட எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லூப் போகும். இந்த இடத்துல பாருங்கள், இந்த ஒரு லூப் போயிட்டு 7th பேட்டரியோட கனெக்ட் ஆகும். 7th பேட்டரியோட கனெக்ட் ஆகிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 2 பேட்டரியும் சீரிஸ் கனெக்ஷன் ஆகிட்டு இங்கே வந்து 8th பேட்டரி அவுட் வரும். இப்போ இந்த 8th பேட்டரி அவுட்புட்டை இந்த 9th and 10th பேட்டரியில் கனெக்ட் பண்ணணும். இந்த 2 வயரை பார்த்தீங்கன்னா 8th பேட்டரியில் கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி பேக் அரேஞ்ச் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கனெக்ஷன்ஸ் நம்ம கொடுக்கணும். காய்ச்சதுக்கப்புறம் நம்ம கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காட்டிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 வயர்ஸு இந்த 2 வயர்ஸை பார்த்தீங்கன்னா இந்த டெர்மினலில் வாங்கணும். இந்த டெர்மினலில் முன்னாடி ஒரு டெர்மினல் இருக்குதோ ஒரு டெர்மினல் இருக்குது. இந்த டெர்மினலில் நம்ம கனெக்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியை நம்ம கீழே பேட்டரியோட கனெக்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பவர் வருதான்னு செக் பண்ணி பண்ணோம். ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ் கனெக்ட் பண்ணணும். பிஎம்எஸ் கனெக்ட் பண்ணுறத நான் இப்போ அடுத்து தான் உங்களுக்கு பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த பிஎம்எஸ் ஒயர்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஒயர் பார்த்தீங்கன்னா பி நெகட்டிவ், அது பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா B1, அது பக்கத்தில் இருக்கிறது B2, அப்படியே கண்டினியூஸாக அப்படியே போயிட்டு கடைசியில் B10 இந்த ஒயர் வரைக்கும் முடியும். இப்போ நம்ம பிஎம்எஸ் ஒயர்ஸை கனெக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிஎம்எஸ் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது இந்த ஒயர்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒழுங்காக ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூட்டிங் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிஎம்எஸ் கனெக்ட் பண்ணணும். ஓகே, வெளியே இப்போ கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேலன்ஸ் ஒயரை நம்ம பிஎம்எஸ்ஸை கனெக்ட் பண்ணிவிட்டு அவுட்புட் வர செக் பண்ணி பார்ப்போம். 41.26 வோல்ட் நமக்கு அவுட்புட் வருது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரேப் பண்ணணும். பட் ரேப் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னன்னா இந்த பிஎம்எஸ் எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது. ஆனால் அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் டைமாக நீங்கள் ரிப்பேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் டைம் ரிப்பேர் பண்ணும்போது இது வர ஒரு 5 செல் போயிடுச்சுன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு. ஸோ நம்ம இப்போ இந்த பேட்டரி பக்கம் டிஸ்சார்ஜ் பண்ணும்போது பேலன்ஸ் வைஸில் நம்ம கனெக்ட் செக் பண்ணணும் என்னென்ன ஃபால்ட் இருக்குன்ட்டு. நம்ம செக் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம இதுக்கு மேலே வந்து க்ரீன் ஷீட் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ரேப்பிங் ஷீட்டை போட முடியும். ஓகே, அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கு வந்து நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணணும். 36 வோல்ட்டுக்கு எங்களுக்கு இப்போ எந்த ஒரு டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு எதுவும் இல்லை. ஸோ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா யோசிச்சு தான் நம்ம பண்ண முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி எரியிற எல்இடி லைட்டும் அப்புறம் ஃப்ரண்ட்ல இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக லைட்டிங் கொடுக்கறதுக்காக ஒரு 12 வோல்ட் லைட்டு பின்னாடியும் முன்னாடியே போட்டிருக்கேன். இந்த லைட் எதுலேருந்து பவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேரியபிள் பவர் சப்ளைல நான் 12 வோல்ட் செட் பண்ணி நான் ரெட்லேயே க்ளோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த வேரியபிள் பவர் சப்ளை உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 24 வோல்ட் எஸ்எபிஎஸ் இருக்கு. அந்த எஸ்எபிஎஸ் பதிலாக நம்ம இந்த 36 வோல்ட்டு நம்ம இன்புட்டாக கொடுத்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செய்த ஒரு ஹை பவர் கன்சியூம் பண்ற மாதிரி ஒரு மோட்டர் இருக்கு. பார்த்தீங்கன்னா இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட் மோட்டரு. இந்த மோட்டர் ஒன்று இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காரில் வர ஏர் கண்டிஷனரோட ஃபேன் மோட்டர்ஸ் ஒன்று இருக்கு. இந்த மோட்டரே பார்த்தீங்கன்னா அதிகமான பவர் எடுக்கும். நம்ம எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி எந்த அளவுக்கு பவரை ட்ரெயின் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணி பார்ப்போம். ட்ரெயின் பண்ணும்போது ஒவ்வொரு பேட்டரியோட வோல்டேஜை நம்ம மானிட்டர் பண்ணலாம். மானிட்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஃபைனல் ரிசல்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, நம்ம இப்போ அந்த செட்டப்பை பண்ணிடலாம். அப்புறம் எதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியிலேருந்து 2 வயர் எடுத்து வந்து இந்த டிசி டு டிசி பக்கன் ரோட்டில் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த அதிகமான வோல்டேஜை இது கம்மியான வோல்டேஜாக பண்ணி கொடுக்கும். ஓகே, கரண்ட் பார்த்தீங்கன்னா 8.51 ஆம்ஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மோட்டர் ரொம்ப நேரம் கையில் பிடிக்க முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா மேலே ஒரு இது மாதிரி ஒரு 2 போர்டு இருக்குது. ஒன்று இங்கே இருக்கும், ஒன்று இந்த இடத்துல நான் மவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இந்த 2த்தையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது நம்ம கண்ணு புதுசாக அது மாதிரி நம்ம வேறு என்ன வச்சுக்கலாம். ஓகே, எல்லா பேட்டரியுமே பார்த்தீங்கன்னா 4க்கு மேலே தான் இருக்குது. பிஎம்எஸ் எனக்கு தெரிஞ்சு அந்த பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம ஒன்றும் கொஞ்சம் லோடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 9.1 ஆம்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 8.79 ஆம்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வோல்டேஜ் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ பிஎம்எஸோட ஓவர் டிஸ்சார்ஜ் ப்ரொடெக்ஷனை செக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 10th பேட்டரியோட வோல்டேஜை நம்ம மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்களால் பேட்டரியோட வோல்டேஜ் ட்ராப் ஆகிறத பார்க்க முடியும். தேடி படி பார்த்தோன்னா 2.5 வோல்ட்டில் கட் ஆஃப் ஆகணும். பட் என்ன வோல்டேஜில் கட் ஆஃப் ஆகுதுன்னு பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா 2.7 வோல்ட்லேயே கட் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ 2.7 வோல்ட்லேயே கட் ஆஃப் ஆனதுனால பேட்டரியோட ஹெல்த்தை ஒன்றுமே இது வந்து பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். ஓகே, பிஎம்எஸ் நல்லா ஒர்க் ஆகுது. இந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிடுச்சு. ஓகே, 2.5 வோல்ட்டுக்கு ஏதாவது பேட்டரி போயிருக்கான்னு செக் பண்ணிப்போம். ஓகே, எல்லாமே 2.5 மேலே தான் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு சார்ஜிங் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஓகே, பேட்டரியை பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரியோட சார்ஜரில் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம வோல்டேஜ் திரும்ப மானிட்டர் பண்ணுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் உங்களுக்கு ரைஸ் ஆகுது தெரியும், அப்போ சார்ஜ் ஆகுதுன்னு அர்த்தம். ஓகே, சார்ஜிங்கும் பக்காவாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரண்ட்டில் சார்ஜ் ஆகுதுன்றதை டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம். ஸோ பாசிட்டிவ் ப்ரோபை நான் கரண்ட் மெஷரிங் ஹோல்ஸில் செட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஆப் மோடு செட் பண்ணிக்கிறேன். சார்ஜிங் சர்க்கியூட்டில் நம்ம மல்டிமீட்டர் சீரிஸில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணால் 3 ஆம்ஸில் சார்ஜ் ஆகுது. அஃப்கோர்ஸ் இது ஒரு 3 ஆம்ப் சார்ஜரு. ஸோ சார்ஜிங்கும் பக்காவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் சார்ஜ் போட்டிருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு 80% சார்ஜ் ஆகிருக்கு. நம்ம என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாத்தையும் இப்போ பேக் பண்ணிடலாம். இப்போ இந்த பேட்டரி பேக்கில் இருக்க இந்த டெர்மினல்ஸ்லாம் நம்ம அந்த கேப்டன் டேப் போட்டு நம்ம இன்சுலேட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஹார்ட் ப்ரொடெக்ஷனுக்காக நம்ம இந்த க்ரீன் ஷீட் போட்டு நம்ம கவர் பண்ணுறோம். இது கவர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இந்த ப்ளூ கலர் பிவிசி ஸ்ட்ரிங் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, இதை போட்டு நம்ம கவர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீன் ஷீட் போட்டு பேக் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு இதை போட்டு பேக் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி பேக்கு ஃபுல்லாக அந்த ப்ளூ ஷீட் போட்டு ரேப் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம பவர் அவுட்புட் போட்ட மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போது பாக்ஸில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சார்ஜிங் போட்டு கனெக்ட் பண்ணிடலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு 2 ஹவர்ஸ் மேலே ரெக்கார்ட் ஆகிடுச்சு போல். நான் பார்த்தீங்கன்னா ட்ரைபாடில் மவுண்ட் பண்ணிவிட்டு நான் பாட்டு பேட்டரி பேக் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் ரெக்கார்டிங்கில் போயிட்டே இருக்கவே நானும் அது பெருசாக கண்டுக்கவே இல்லை. நான் ஃபோனை சார்ஜிங்கில் போட்டுட்டு அது பாட்டு ரெக்கார்டிங்லேயே போயிட்டு இருந்தது. நானும் அது ரெக்கார்ட் பண்ணுன்னு நினச்சி நான் எடுத்துகிட்டே இருந்தேன். கடைசியாக அந்த பேக்கிங் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா கட் ஆகிட்டு இருக்கு.
நானும் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்னு நினச்சி கேமரா முன்னாடி பேசிட்டு இருக்கேன். கட்சியில் பார்த்தீங்கன்னா அது ரெக்கார்டிங் முடிஞ்சிட்டு இருக்கு. கடைசியாக நான் பேட்டரி பேக்லாம் அசம்பிள் பண்ணிட்டு நான் கேமரா எடுத்து பார்த்தா ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆகலை. 18 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால உங்களுக்கு வீடியோ போட்டு காட்ட முடியல. பட் ஆனால் அடுத்த ஸ்டெப்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பிள் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து கனெக்ஷன்ஸை வந்து நம்ம சால்டரிங் பண்ணிட்டு திரும்ப ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடுவோம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நான் பேக்கேஜ் அவங்களுக்கு பண்ணி நான் கொரியர் சர்வீஸில் அனுப்பிச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்களும் சைக்கிள் அவங்க இன்ஸ்டால் பண்ணி அவங்க வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்றத ஒரு வீடியோவை நமக்கு சென்ட் பண்ணாங்க. அதையும் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய எஃபோர்ட் போட்டு பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ இது மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ் அடிக்கடி நம்ம போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது யாருன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சிங்கன்னா அவங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, ஹேவ் எ நைஸ் டே. பை. இப்போ இங்கே வந்து எடுத்துருக்கேன். டேமேஜ் ஆயிடுச்சு. மீட்டர் இது மோட்டர்